ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சளி இருமல் இருக்கவங்களுக்கு எப்படி நம்ம வீட்டிலே க்யூர் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னா, 1/2 ஸ்பூன் வெள்ளை மிளகு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் சீரகம், அது கூட 2 ஏலக்காய் லைட்டாக நச்சு வச்சுக்கோங்க, 2 துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன் நான். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கன்னா, பாலை நல்லா காய வச்சுட்டு அது கொதித்து வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அப்போ தான் அதில் உள்ள அந்த எசன்ஸ்லாம் இதில் சாரும். இது கூட 2 ஸ்பூன் டீத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 கப் அளவு பால் எடுத்தனால நான் 2 ஸ்பூன் அளவு டீத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுத்துருக்க அளவை பொறுத்தும் உங்கள் டீத்தூளை பொறுத்தும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை ஆட் பண்ணுறது உங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்தது. 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். லைட்டான சூடில் கரெக்டாக குடிச்சிருங்க. அப்போ தான் சளி இருமல் போகும். அதுக்கடுத்து சின்ன பிள்ளைங்களுக்காக ஒரு பொடி மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அது கூட இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத சொல்லிடுறேன். 1 ஸ்பூன் அளவு வால்மிளகு எடுத்துக்கோங்க. இது எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவு பனங்கற்கண்டு, அப்புறமா 2 துண்டு சித்தரத்தை எடுத்துக்கோங்க. 1 கப் அளவு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கணும். ஈரமில்லாத மிக்சியில் போட்டு பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. இதை சளியோ இருமலோ இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா க்யூர் ஆகிடும். எந்த விதமான காஃப் சிரப்போ எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்க வேணாம். இது 2மே இருந்தால் போதும். முன்னாடி சொன்ன டீ பெரியவங்களுக்கு, இப்போ சொன்னது சின்ன குழந்தைங்களுக்கு. இது பெரியவங்க கூட சாப்பிடலாம். இதை சாப்பிட்டிங்கன்னா நமக்கு ஃபுல்லாமே க்யூர் ஆகிடும். சளி இருமல் வராது. பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல ஃபைன் பவுட்ராக இருக்குது. இதை நீங்கள் ஏதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வெளியும் வச்சுக்கலாம், ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் டு ரெசிபி மேக்கிங் மேனியா. தேங்க்யூ.